அன்றைக்கி ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக வீட்டில் இருந்ததுனால பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஏரிக்கு போயிட்டோம். நாங்கள் ரெகுலராக செய்கிற இடமும் இதுதான். ஃபஸ்ட்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டோம். புதினாவை கட் பண்ணிக்கிட்டு சிக்கனை நல்லா மசாலா தயிர் போட்டு ஊற வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் இருக்குது. ஐயோ. அதுக்கப்புறம் பிரியாணி பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் அது இதுன்னு போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம். புதினா கொத்தமல்லி தூவி விட்டு தக்காளியை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு ஃப்ரெஷ்ஷான தயிரை ஊற்றி பிரியாணிக்கே முக்கியமான பொருளான சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டோங்க. சில்லி பவுடர், பிரியாணி மசாலா, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு அரிசியை போட்டு எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு தம் போட்டு மூடி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு தேவையான பயங்கரமான டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அந்த பிரியாணியை பிளேட்டில் போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க.